வணக்கம் நண்பா. இன்னைக்கு கத்திரிக்காய் வறக்கணும். ஃபஸ்ட்டு போன வட்டம் பிறக்கும் போதெல்லாம் ஃபுல்லாக சூத்த காயாக இருந்துச்சு. இந்த வட்டம் பரவாயில்ல, நல்ல காயை தெளிஞ்சிருச்சு. பாருங்கள், இது எல்லாமே நல்ல காய் தான். அந்த கொஞ்சம் தான் ஒரு 10-20 கிலோ என்னமோ காடி ஆயிடுச்சு. எத்தனை வட்டம் பிறக்கிருப்பீங்க சித்தி? ஒரு வட்டம் தான் திறக்குதோ நல்ல காய். இதுக்கு மேலே ஒரு 4 வட்டம் பறிக்கப்பீங்களா காய்? விவசாயம் பிடிச்சவங்க மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கத்திரிக்காய் பிடிச்சவங்க ஒரு 1/4 கிலோ வாங்கி சாப்பிடுங்க.